வெல்கம் டு மை Phillips Airfryer Series Part 1. ஆமாங்க, ஏர் ஃப்ரையர் வச்சு தான் இன்றைக்கி இந்த ஃப்ரையான்ஸை ஃப்ரை பண்ண போகிறோம். எண்ணெயை ஒரு 1 to 2 ட்ராப்ஸ் சேர்த்திருக்கேன். இந்த எண்ணெயை சேர்க்காம கூட இதை நல்லா ஹெல்த்தியாக செய்யலாம். அதுக்கு ஃப்ரையான்ஸை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. அப்புறம் மிளகாய்த்தூள், உப்பு, ஒரு 2 ட்ராப் ஆஃப் ஆயில் அது மேலே ட்ரிஸ்லிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ அதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ஆயில் சேர்க்காமையும் நீங்கள் பஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கூட மசாலா சேர்த்திக்கலாம். அதுவும் நல்லா தான் வரும். அப்புறம் இந்த மாதிரி பட்டர் பேப்பரை நான் லைனிங்காக யூஸ் பண்ணியிருக்கேன். அது மேலே இந்த ஃப்ரையான்ஸை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இப்போது ஃபிலிப்ஸ் ஏர் ஃப்ரையரில் 180 டிகிரியில் நான் 5 மினிட்ஸ் செட் பண்ணியிருக்கேன். ஆனால் இது 2 மினிட்ஸ்லேயே நல்லா பஃபாகி வந்துடுச்சு. அதனால் நான் 2 மினிட்ஸ்லேயே இதை ரிமூவ் பண்ணிட்டேன். உங்கள் ஏர் ஃப்ரையரில் எப்படி டைம் செட்டிங்கோ பார்த்து செட் பண்ணிக்கோங்க. நல்லா கிறிஸ்பியான இந்த ஃப்ரையான்ஸ் ஒரு 1 ட்ராப் ஆயில்லையே ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு கிட்ஸ்க்கு கொடுங்க, நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அவங்களுக்கும் ஈவினிங் டைம் பாஸுக்கு கம்மி ஆயிலே ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. அதனால் கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.